ஒரு கோடு கூட Thank you.
கபத்தில் ஜீவித்த காணி எங்கும் காணல் வீர பெருந்திர கூட்டம் தமக்குரிய வீர My brothers and sisters, I love my country and I am proud of it, rich and varied again. I shall always stay to be worthy of it. I shall give my parents, teachers and all elders respect and treat everyone importantly. To my country and my people, I pledge my devotion. Their well-being, property alone, life may happiness. Jaragana Managadi Nayaka Jayake Bharata Bhakavi Dada Panjaka Sindra Gujarata Marata Ramila Uchala Ganga Vindaya Machala Yamuna Ganga Uchala Sarasita Ganga Sarasubanane Jahe of 12th standard to the dais. President, here are Shekina Nishi of 9th standard to the dais. Leo Club of Krishtracha Treasurer, Leo R. Akshaya of 11th standard to the dais. We call upon our principal ma'am Tabassum Karim to the dais. We call upon our school correspondent Ruben sir to the dais. We call upon our school chairman Victor sir to the dais. We call upon our line zone chairwoman, line Vasanta Priya to the dais. We call upon our line district joint secretary, line Marathappan sir to the dais. We call upon our parents of the chief guest to the dais. Chandrasekhar to the dais. Neeraadum kadaludukka nilamalandha kerilolugum சீராடும் வதனமெனர்த்திகள் பரந்த கண்டமிது தெக்கணமும் அது சிறந்த திராவிடன திருநாடும் தக்க சிறு திரைமுகனும் தரிசனமும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே தமிழரங்கே உன் சீரிலமை சிறப்பிழந்து செயல்பறந்து வாழ்த்துதுமே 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 மெடிடேஷன் பை அவர் செவன்த் ஸ்டாண்டர்ட் பாய்
in Padmasana position. Bring your hands in Shimutra position. Sit with your back straight. Close your eyes softly and gently. Now bring your mother before your eyes. Worship your mother and thank your mother. Bring your father before your eyes. Worship your father and thank your father. Bring your teachers before your eyes. Worship your teachers and thank your teachers. Bring your favorite God before your eyes. Worship your God and thank your God. Now slowly and deeply breathe in and slowly breathe out. Slowly and deeply breathe in and slowly breathe out. Slowly and deeply breathe in and slowly breathe out. Breathe in success and breathe out like a winner. Breathe in success and breathe out like a winner. Breathe in success and breathe out like a winner. We are all children of God. We are always successful. We are all children of God. We are always successful. We are all children of God. We are always successful. Slowly and deeply breathe in and slowly breathe out. Slowly and deeply breathe in and slowly breathe out. Now think to yourself, I am pure of heart. I am pure of mind. I am healthy. I am wealthy. I am happy. I am intelligent. I have a peace of mind. I forgive my ill wishes and love them. Every day, in every way, I am becoming better and better. Every day, in every way, I am becoming better and better. Every day, in every way, I am becoming better and better. Every moment, I excel, making my life enchanting, blissful and purposeful. Every moment, I excel, making my life enchanting, blissful and purposeful. Every moment, I excel, making my life enchanting, blissful and purposeful. At this moment, my school, my teachers, my parents, my friends and myself are blessed with divine grace. At this moment, my school, my teachers, my parents, my friends and myself are blessed with divine grace. At this moment, my school, my teachers, my parents, my friends and myself are blessed with divine grace. Thank God, thank God, thank God. Now your super conscious mind is completely filled with divine grace. Pray to God and ask God whatever you want from God. Pray to God with complete faith. God will grant us whatever we have asked from God. Now just keep quiet for some time. Now we are going to finish our meditation. Slowly rub your hands, slowly rub your eyes and slowly open your eyes. I wish very happy 75th Independence Day for all. So first I would like to welcome each and everyone in this hall and the people who all are there on the dais. I welcome all on this 75th Independence Day, and I am really very much happy to say that one of our student is coming as a chief guest to our school. You know the meaning of independence? Independence is something like completely dependent on ourselves, means self-dependence. That means freedom from all, but being in control of the self. So as our school saying, we believe in the system like roots of responsibility and wings of freedom. Each and everyone is free, but we are bonded with some of the responsibilities and duties which our chief guest has proved very nicely. She has used her full freedom in fulfilling her duties as well as responsibility towards the society, nation, as well as to the family. So, once again, I welcome you all. Thank you. Good morning, everyone present here.
ஐ ஹார்ட்லி வெல்கம் அவர் ரெஸ்பெக்டட் டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் த 75th இண்டிபெண்டன்ஸ் டே செலப்ரேஷன். திஸ் டே இஸ் வெரி ஸ்பெஷல் பிகாஸ் டுடே வி ஃபர்காட் அவர் டிஃப்ரென்சஸ் ஆஃப் காஸ்ட், கிரெட் அண்ட் அதர் டிஸ்கிரிபன்சஸ் அண்ட் கம் டுகெதர் டு ரிவீல் இன் த க்ளோரி ஆஃப் அவர் நேஷன். We should feel proud to be a part of an independent nation. It is a moment of extreme pleasure to welcome our chief guest, Dr. E. Manimoli, MBBS. At last, I wish you all a happy Independence Day and hope together we can build a wonderful nation. Thank you. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 75th நமது தேசிய திருநாட்டின் சுதந்திர தின விழாவானது மிக சீரும் சிறப்புமாக நமது கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் பள்ளியிலே மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அமுத பெருவிழாவாக இன்றைய தினம் மிகச்சிறப்பாக நமது இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் இந்த 75th சுதந்திர தின விழா வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மிகவும் பெருமை கொள்கின்றேன். இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய, எங்களை அழைத்து சிறப்பித்திருக்கக்கூடிய கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் சேர்மன் லைன் ஏடி விக்டர் சார் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். பள்ளியினுடைய கரஸ்பாண்டன்ட் ரூபன் சார் அவர்களுக்கும், பிரின்சிபல் மேடம் அவர்களுக்கும், மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்களது பள்ளியில் பயின்று இன்று உங்கள் பள்ளிக்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய, மருத்துவராக தனது சேவையை தொடர இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய மணிமொழி அவர்களுக்கும், அவருடைய பெற்றோருக்கும், கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் ஸ்டூடெண்ட் லீடர்ஸ் அவர்களுக்கும், லியோ கிளப்பினுடைய பொறுப்பாளர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம கேஸ்ட் வைஸ் நிறைய விழாக்களை கொண்டாடுறோம், ஆனால் இந்த சுதந்திர தினம், குடியரசு தினம் அப்படிங்கிறத தேசிய விழாக்கள்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி விழாக்களை மட்டும்தான் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் சமூகப்பற்று, தேசப்பற்று இதை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. இந்த விழாவை நம்ம கொண்டாடுறதுல மிகவும் பெருமை அடையணும். அந்த வகையில் பெருமையான வகையில் இந்த விழாவானது கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய கிறிஸ்துராஜா பள்ளியினுடைய பெருமை மிகு மாணவ செல்வங்களுக்கும், அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரின்சிபல் மேடம் பேசும்போது சொன்னாங்க, சுதந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு. நம்ம சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது நினைப்போம், நம்ம நினைக்கிறதெல்லாம் செய்கிறது, நமக்கு பிடிச்சதெல்லாம் செய்கிறது தான் சுதந்திரம் அப்படின்னு நினைப்போம். அதுதான் சுதந்திரம்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற கட்டத்தில், ஒரு வயதுக்கு வந்த பிறகு, ஒரு மெச்சூரிட்டி கிடச்சதுக்கப்புறம் சுதந்திரம்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. சுதந்திரம்னா என்ன அப்படின்னா, நமக்கு பிடிச்சது, நமக்கு வேண்டியதை செய்யக்கூடியது சுதந்திரம் அல்ல. வெளியிலிருந்து நம்மளை கட்டுப்படுத்தாத அளவுக்கு நாமே நம்மை சுயமாக கட்டுப்படுத்தி கொண்டு, ஒழுக்கங்களை கடைபிடித்து, நம்மளே நம்மளை வந்து சுய கட்டுப்பாடோடு நடைமுறைப்படுத்தி கொள்வது தான் சுதந்திரம். அப்போ அந்த சுதந்திரம்ங்கிறது வெளியிலிருந்து நம்மளை கட்டுப்படுத்துறது மட்டும்தான் தடை செய்தே தவிர, கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம வளர்கிறத அது ஊக்குவிக்கலை. அப்போது நம்மளே நம்மளை, நம்ம செயல்பாடுகளை சீர்தூக்கி பார்த்து, அதற்கு பிறகு நம்மளுடைய தவறுகளை திருத்தி, நம்மளுடைய நல்ல பழக்க வழக்கங்களை மேம்படுத்தி கொண்டு, நம்மளையே நம்ம வந்து வளப்படுத்திக்கிறது தான் சுதந்திரம். அப்போ அந்த வகையில் உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து, அதோடு சுய கட்டுப்பாடோடு உங்களை வளர்க்கக்கூடிய இந்த கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய பெருமை மிகு ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த தருணத்தில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவுடைய மிக மிக சிறப்பான தருணம் என்ன அப்படின்னா, உங்களை மாதிரியே மேடைக்கு அந்த பக்கம் உட்கார்ந்து ஒவ்வொரு வருடமும் தன்னுடைய திறமைகளை மேம்படுத்தி கொண்டு, தன்னுடைய திறமைகளை கண்டறிந்து அதை முறையாக சரியாக பயன்படுத்தி கொண்டு, உங்களுக்கு முன்பாக மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அவர்கள் இன்றைக்கு வருகை புரிந்தது தான் மிகப்பெரிய சிறப்பு இந்த விழாவிற்கு. இது எதை காட்டுது அப்படின்னா, எப்போதுமே மேடையை பார்த்து இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கண்டிப்பாக மேடைக்கு வரக்கூடிய வாய்ப்பு 100% இருக்குது. அந்த வாய்ப்பு பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாருமே நம்ம மேடைக்கு முன்பாக வரலாம்,
வள்ளுவர் பெருந்தகை சொன்னது போல, ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினம் உங்கள் பள்ளியில் பயின்று உங்களது பள்ளிக்கும் உங்களது பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெருமை தேடித்தந்த இந்த சிறப்பு விருந்தினர் அவர்கள் இன்றைக்கு இந்த மேடையில் சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருப்பதால் அவரோடு அமர்ந்திருக்கக்கூடிய அவருடைய பெற்றோருக்கும் மிக பெருமை மிக்க தருணமாக இந்த தருணம் அமைகிறது. அதன் காரணமாக இன்றைய தினம் சிறப்பு விருந்தினராக வந்தவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். காலங்கள் வெகு தூரம் அல்ல, நீங்களும் சிறப்பு விருந்தினராக வரலாம். உங்கள் பெற்றோரையும் இதே போல கௌரவிக்கலாம். அதற்கான முயற்சியும் பயிற்சியும் தொடர்ந்து செயல்படுத்துங்கள். உங்களுக்கான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது என்று கூறி அனைவருக்கும் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இணைந்து செயல்படுவோம், இணையில்லா வெற்றி காண்போம். கிறிஸ்துராஜா பள்ளியின் சேர்மன் ஏடி விக்டர் சார் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் எங்களை அழைத்து உங்கள் முன் பெருமைப்படுத்திய விக்டர் சார் அவர்களுக்கு முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அனைவருக்கும். நான் ஒரு முன்னாள் இராணுவ வீரர் என்ற முறையிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் காலையிலேருந்து ஒரு ரெண்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணேன். காரைக்குடிக்கும் இப்போ இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியிருக்கிறனால உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இருந்து வந்திருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள் சந்திரன் சார் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம், என்னுடைய கணவர் தான் அவங்க. அவங்க வந்து முன்னாள் இராணுவ வீரர்னு சொன்னாங்க. நம்ம சுதந்திரத்திற்கு முன்னாடி மட்டும் இல்லை, இப்போவும் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் நம்மளால் வாழ முடியுது அப்படின்னா, இராணுவ பகுதியில் தன்னுடைய தூக்கத்தை தொலைத்து தனது குடும்பத்தை தொலைத்து அங்கே இருக்கக்கூடிய பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் ஒரு முக்கியமான காரணம். அவர்களுக்கு இந்த தருணத்தில் அனைவரும் தலைவணங்கி மரியாதை செலுத்துவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவங்க லயன் வசந்த பிரியா, இன்றைக்கு லயன்ஸ் டிஸ்ட்ரிக்டில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர். இன்றைக்கு பழம் நழுவி பாலியல் விழுந்தது போல் பக்கத்தில் வேறொரு ஃபங்க்ஷனுக்கு போனவங்கள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே அவரும் மருதப்பன் சார் வந்து இங்கே குழந்தைகளை வாழ்த்தி இருப்பது மிகவும் பெருமை. அந்த வாழ்த்துறதும் கூப்பிட்டதே. இதற்கிடையில் நமது பள்ளியைச் சேர்ந்த சென்ற வருடம் ப்ளஸ் டூ படித்த ஒரு மாணவன், குணாலன் என்ற ஒரு மாணவன், JEE என்று அழைக்கப்படக்கூடிய ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனில் மெயின்ஸ் கிளியர் பண்ணியிருக்கிறான். அடுத்து அவன் வந்து ஐஐடியோ என்ஐடியோ அதுக்குரிய லெவல் அடுத்த லெவல் எக்ஸாம் எழுதி போக போகிறான். அவனால் போக முடியும். அவனை வாழ்த்தி அவருடைய திருக்கரங்களால் அவனுக்கு ஒரு சால்வை போட்டியான் உமாக்கு ஆசீர்வதிக்குமாறு தம்பதியினரை கேட்டுக்கொள்கின்றேன். கோ குணாலன், அப்பாவோட ஓடியாமா, அப்பாவோடவா கம்பியா. மாணவர்கள் அனைவரும் அங்கே குட்டி குட்டியாக சேலை கட்டி அழகாக மேக்கப் போட்டிருக்காங்க. ஆனால் வேறொரு நிகழ்வுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தினால அவங்களையெல்லாம் அவங்களுடைய கலை நிகழ்ச்சிகளையெல்லாம் பார்க்க முடியலைன்ற வருத்தத்தை அவங்களோட பதிவு செய்து நிகழ்வுக்கு வரவழைத்த விக்டர் சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி. அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். வெரி ஹாப்பி மார்னிங் டு ஆல் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இன்று நமது பாரத தேசத்தின் அமுத பெருவிழா 75வது சுதந்திர தினாவை நாம் பெருமையாக கொண்டாற்றுவதுடன் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்தில் நாம் எப்பொழுதும் நமது மாணவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக நமது முன்னாள் மாணவி மருத்துவர் டாக்டர்
மணிமொழி அவர்களை இங்கு சிறப்பு விருந்தினராக அழைத்துள்ளோம். இவர் நம்மிடம் அதாவது 11-12 வகுப்புகள் வருவதற்கு முன்னர் சின்ன கிளாஸில் எல்கேஜிலேருந்து 10th வரை நம்மள்கிட்ட படித்தவங்க. 10th முடிஞ்ச பிறகு 11th 12th நம்மள்ட இல்லாத காரணத்தினால வெளியே போயிட்டு இப்போ மருத்துவராகி நமக்கு முன்னர் வந்துள்ளனர். தற்போது நமது பகுதியிலேயே இவர் மருத்துவ சேவை ஆற்றி வருகிறார். அவரது பணி மென்மேலும் சிறக்க வாழ்த்துகிறோம். இங்கு நமது லியோ பொறுப்பாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம். ரெஸ்பெக்ட்ஃபுல் பிரின்சிபல், டீச்சர்ஸ் அண்ட் மை டியர் லியோ ஃப்ரெண்ட்ஸ், ஐ எம் லியோ பிவி ஆஃப்ரின் ஃபர்சானா, பிரசிடென்ட் ஆஃப் த லியோ கிளப் ஆஃப் அவர் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா. நாம் இன்று மகிழ்வுடன் கொண்டாடும் நம் பாரத திருநாட்டின் 75th சுதந்திர தின விழா நிகழ்வுகள் நமது பள்ளி யூடியூப் சேனலில் ஒளிபரப்ப இருப்பதால் நான் எனது அறிமுக உரையை நம் உயிரோடு கலந்த தமிழுரையாக தரலாம் என்று கருதுகிறேன். டிசிப்ளின் அண்ட் எஜுகேஷன் ஆர் த டூ ஐஸ் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் அவர் ஸ்கூல். ஒழுக்கமும் கல்வியும் நமது பள்ளி மாணவர்களின் இரு கண்கள். இது நமது பள்ளியின் மிஷன் ஸ்டேட்மெண்ட். Wings of freedom, roots of responsibility. பொறுப்புணர்வு என்ற வேரூன்றி சுதந்திரம் என்ற சிறகடித்து உயர பறந்து வானத்தை வசப்படுத்துவோம். இது நமது பள்ளியின் விஷன் ஸ்டேட்மெண்ட். நமது நண்பர் விக்டர் சாரின் லட்சிய கனவு. அன்பிற்குரிய தோழர்களே, தோழியர்களே, நான் கூறும் இந்த காட்சியை உங்கள் கற்பனை திறத்துடன் உங்கள் மனக்கண் முன் கொண்டு வாருங்கள். ஒரு மரக்கிளையில் ஒரு கழுகு ஒன்று கம்பீரமாக அமர்ந்திருக்கிறது. தன் சிறகடித்து உயர பறக்க நினைக்கிறது. அது நினைத்தவுடனே தன் சிறகை விரிக்கவில்லை. தன் இரு கால் நகங்களால் மரக்கிளையை இறுக பிடித்து தன் வயிற்றுப் பகுதி மரக்கிளையில் படுமளவு உடலை தாழ்த்தி பிறகு ஒரு உந்துதல் கொடுத்து பறக்க ஆரம்பிக்கிறது. ஆரம்பத்தில் தன் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிறது. வானத்தில் ஒரு குறிப்பிட்ட உயரத்திற்கு சென்ற பிறகு தன் சிறகடிப்பதை நிறுத்திவிட்டு விரித்த சிறகுகளுடன் தான் விரும்பிய திசையில் பறக்கிறது. வானம் கழுகின் வசப்பட்டு விட்டது. மாணவர்களாகிய நாமும் அந்த கழுகை போல் உயர பறக்க நினைக்கிறோம். அந்த கழுகு நினைத்தவுடனே உயர பறக்கவில்லை. அதற்கு உந்து சக்தி கொடுத்தது அது அமர்ந்திருந்த வலிமையான மரக்கிளை. நாமும் நமது அறிவு திறமை என்றும் சிறகை விரிப்பதற்கு உந்து சக்தி கொடுத்து கொண்டிருக்கும் மரக்கிளை நமது கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளி. நம்மை போன்று இதே மரக்கிளையில் அமர்ந்து பாடம் பயின்று வானத்தில் உயர பறந்து வானத்தை வசப்படுத்திவிட்டு மேலும் உயர பறப்பதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கும் இடைவேளையில் தான் உயர பறப்பதற்கு உந்து சக்தி கொடுத்த மரக்கிளையை மறக்காமல் தேடி வந்து அமர்ந்திருக்கும் எங்கள் முன்மாதிரியாக திகழும் வெற்றியாளரை அறிமுகம் செய்ய வந்திருப்பதை நான் பெருமையாக கருதி மகிழ்ச்சி அடைகிறேன். நமது பள்ளி மாணவர்களின் இரு கண்களாக திகழும் ஒழுக்கமும் கல்வியும் இவருக்கு பெற்றோர் மூலம் இறைவன் கொடுத்த வரங்கள். ஒழுக்கத்தை நடைமுறைப்படுத்தும் காவல்துறை அதிகாரி இவரது தந்தை திரு ஆர் எம் இலங்கேஸ்வரன் எம்ஏ அவர்கள். இவர் நமது திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் கியூ பிரான்ச் சிஐடி ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். இவரது தாயார் திருமதி கே ராஜலட்சுமி எம்ஏ பிஎட் அவர்கள். திருப்பத்தூர் அருகிலுள்ள ஒழுகமங்கலம் அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இவரது சகோதரர் இன்ஜினியர் ஸ்ரீராம் மணிஷ்குமார் பிஇ எம்பிஏ பட்டம் பெற்றவர். இவரும் நமது பள்ளியின் முன்னாள் மாணவர் என்பது நமக்கு பெருமை. இவரும் நமது பள்ளி விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக விரைவில் அழைக்கப்படுவார். இவர் தற்பொழுது செட்டிநாடு அண்ணாமலை பாலிடெக்னிக் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றி வருகிறார். நமது பள்ளி விழாக்களுக்கு நமது பள்ளியில் பயின்று இன்று சாதனை வானில் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கும் வெற்றியாளர்களை சிறப்பு விருந்தினர்களாக அழைத்து பெருமை கலந்த மகிழ்ச்சியில் திளைப்பது நமது பள்ளியின் வழக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நமது பள்ளியில் பயிலும் காலங்களிலேயே கல்வியில் சிறந்து விளங்கியவர், தலைமை பண்பு மிக்கவர், பல திறன் வளர்ச்சி போட்டிகளில் பங்கேற்று வெற்றி வாகை சூடியிருக்கிறார். தான் சிறந்த மருத்துவராக வேண்டும் என்பது இவரது பள்ளி பருவ கனவு. கனவு கண்டவர்கள் அனைவரும் வெற்றி பெற்று விடுவதில்லை. தான் கண்ட கனவை அடைய முடியும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் தன் இலக்கை கண்முன் நிறுத்தி பயணிக்க வேண்டும். அசைக்க முடியாத நம்பிக்கை மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, அர்ப்பணிப்பு உணர்வுடன் அதற்கான உழைப்பை தர வேண்டும். இதைத்தான் ஆங்கிலத்தில் இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன் என்று
கூறுவார்கள். இவை அனைத்தும் இன்றைய சிறப்பு விருந்தினருக்கு இருந்ததால் தேனி அரசு மருத்துவக் கல்லூரியில் MBBS பட்டம் படித்து டாக்டராகி இன்று நம் முன்னே நமது பள்ளியின் 75வது சுதந்திர தின அமுத பெருவிழாவின் சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருக்கிறார். இயற்கையிலேயே துணிச்சலான மனம் கொண்ட இவர் கோவிட் என்ற கொடிய பேண்டமிக் நோயின் முதல் மற்றும் இரண்டாவது அலை தாக்குதல்களின் போது தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கோவிட் வாரியர், கோவிட் போராளியாக சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். மருத்துவ படிப்பில் அடுத்த உயர்கல்வி படிப்பிற்கான போட்டித் தேர்வுகளுக்கு முனைப்புடன் தயாராகி கொண்டிருக்கிறார். இதற்கிடையில் திருப்பத்தூரில் ராசி கிளினிக் என்ற பெயரில் ஒரு கிளினிக் தொடங்கி பொது மருத்துவம் செய்து வருகிறார். இந்த ராசி கிளினிக் மேலும் வளர்ந்து மிகப்பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக வளர்ந்து இவரது மருத்துவ சேவை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்று இறை வேட்கையோடு வேண்டி வாழ்த்தி I am proud to introduce Dr. E. Manimoli MBBS to this adorable audience. Thank you very much. Respected Chairman, Mr. A.D. Ruben, sir. Respected Chairman, Mr. A.D. Victor, sir. And respected correspondent, Mr. A.D. Ruben, sir. Respected Principal, Mrs. Tabassum Karim, ma'am. Backbone of our school, Mrs. Vijaya Victor, ma'am. All the teachers, parents and student friends, very good morning. Happy 75th Independence Day. Hope you are all doing good. Okay. I'm so glad that I came to our school as a chief guest, on the special chief guest, on the special occasion of 75th Independence Day, Amuda Peruvilla. I have to thank my parents and our teacher. All my teachers have been a role model and the Almighty for what I am today. Thank you, Farhana, for a brief introduction about me and my family. Thank you so much. இந்த 75th இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷலான இண்டிபெண்டன்ஸ் டே தான். எப்படி அப்படின்னா, ஒரு இந்த 1 week பிஃபோர் தான் நம்மளோட தமிழ்நாட்டில் வி ஹாவ் கண்டக்டட் அவ செஸ் காம்படிஷன் ஒலிம்பியாட் நம்ம கண்டக்ட் பண்ணோம். அது ஒரு பெரிய ப்ரைட் அண்ட் ஹானர் டு அவர் நேஷன் அண்ட் ஆல்சோ டு அவர் ஸ்டேட் தமிழ்நாடு. அவ்வளோ பெரிய அந்த ஃபிடே ஹாஸ் செலக்டட் அவர் இந்த கண்ட்ரி இந்தியா for this conducting this competition. Whole world ellame 190 countries la irundhu ellarume nammaloada tamil nadu la vande in the atmosphere, culture, society, people, avangaloada ella activities ellame paathu romba happy aananga. And the tourist place ellame visit panni they were so happy. இந்த மாதிரி ஒரு நம்மளோட இந்தியா வந்து இந்த அளவுக்கு ஒரு ஒரு இந்த 75th இண்டிபெண்டன்ஸ் டேயில் ஆல் ஓவர் த வேர்ல்ட்லேருந்து நம்ம இந்தியா வந்து ஒரு க்ரோயிங் அண்ட் டெவலப் ஆகி இப்போ வல்லரசு நாடாக வந்ததுக்கு நம்ம எல்லாருமே ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் தான் அதெல்லாமே. அண்ட் நம்ம ப்ரைம் மினிஸ்டர் வந்து 3 days நம்ம எல்லார் வீட்லேயுமே ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ண சொன்னாங்க. ஹவ் யூ ஆல் டன் தட்? அது நிஜமாகவே அது ஒரு புது அனுபவமாக இருக்கும் எல்லாருக்குமே. அந்த ஃப்ளாக் ஹாய்ஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஒரு உள்ளுக்குள்ளே நம்மளும் இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல போய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ப்ரைம் மினிஸ்டர் கூட அந்த மாதிரி எல்லாருமே பண்ண சொல்லியிருக்காங்க. மெயினாக யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி ஒரு இது பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல தே வில் கெட் மோட்டிவேட்டட் மோர் அண்ட் மோர் அப்படின்றது தான். அதான் அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஸ்கூலை பற்றி வந்தோன்னா லோகோவே பார்த்திங்கன்னா குழந்தைகளின் கல்வி கோவில் கிறிஸ்து ராஜா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல். சார், எதுக்காக குழந்தைகளின் கல்வி கோயில் அப்படிங்கிற ஒரு லோகோ ஒரு மோட்டோ லோகோ எல்லாம் வச்சுருக்காங்க? ஏன் கோவிலை ஒய் நம்ம சார் எதுக்காக இது கோவிலாக ட்ரீட் பண்ணுறாங்க? பிகாஸ் நம்ம கோவில் எதுக்கு போகிறோம்? அங்கே போனால் வில் கெட் பாசிட்டிவ் எனர்ஜி அண்ட் வைப்ரேஷன்ஸ் ஆல் அரவுண்ட் த டெம்பிள். நம்ம கோயிலுக்கு போகும்போதே வில் கெட் தட்.
ஸோ அந்த மாதிரி அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து நம்மளோட சோலை இக்னைட் பண்ணும். அதுக்காக தான் வி ஆர் கோயிங் ஃபார் அ டெம்பிள். என்ன தான் நம்ம கோவில் வீட்டில் நிறைய சாமிகள் வச்சு கும்பிட்டாலும் வி ஆர் கோயிங் பர்பஸ்ஃபுல்லி வி ஆர் கோயிங் ஃபார் அ டெம்பிள். அந்த ரீசன்க்காக தான் அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசன்க்காக தான் வி ஆர் கோயிங் ஃபார் அ டெம்பிள். அதே மாதிரி ஒன்ஸ் யூ கெட் இன் டு த ஸ்கூல் யூ வில் ஆட்டோமேட்டிக்கலி கெட் தட் பாசிட்டிவ் வைப்ரேஷன் பிகாஸ் சார் ஹஸ் கிரியேட்டட் அ வெரி பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஆல் அரௌண்ட் த ஸ்கூல். நம்ம ஸ்கூலை சுற்றி ஒரு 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 நல்ல வைப்ரேஷன் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசினாலும் சரி அவங்கள்ட்ட ஒரு கம்யூனிகேஷன் பண்ணும்போதே நம்ம வந்து வி கேன் அண்டர்ஸ்டாண்ட் அவங்க எவ்வளோ ஒரு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்காங்க, எவ்வளோ ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ ஒன்ஸ் அவங்க தே கெட் இன் டு ஸ்கூல் தே வில் ஆட்டோமேட்டிக்கலி கெட்ஸ் அ பாசிட்டிவ் எனர்ஜி. அதே மாதிரி அது வந்து அவங்கள அறியாமல் அது வந்து அவங்களோட சோலை இக்னைட் பண்ணிடும். ஸோ அவங்க ரொம்ப ஒன்ஸ் அந்த சோல் இக்னைட் ஆயிடுச்சு அப்படின்னா அது கன்சிஸ்டன்ஸாக அது அவங்களோட சக்ஸஸ் பாத்வேல கூட்டு போயிட்டே இருக்கும். நம்ம அதுக்காக ஒன்றும் பெருசாக கண்டுபிடிக்கணும் தேடணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை, தன்னாலே நம்ம ஸ்கூலில் கிடச்சிட்டே இருக்கும். ஏன்னா நான் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அண்டர்கோ பண்ணி வந்ததுனால சொல்கிறேன். எனக்கு இதெல்லாம் சாரோட இப்போ சொல்லணும்னா சாரோட எல்லா வேர்ட்ஸ் அவங்களோட எல்லா இதையுமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே போதும். நம்ம பெருசாக இதுக்குன்னு ஒரு முயற்சி அப்படிலாம் கிடையாது. அப்படியே அவங்க சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே வில் பி சக்சீடன் ஒன் டே, டெஃபினட்டாக பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்மளோட ஸ்லோகன் என்ன அப்படின்னு பார்த்தா விங்ஸ் ஆஃப் ஃப்ரீடம் அண்ட் த ரூட்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இது வந்து டெஃபினட்டாக சொல்லி ஆகணும், எந்த ஸ்கூல்லையும் இப்படி ஒரு ஒரு ஸ்லோகனோ எதுவுமே இருக்காது. பிகாஸ் விங்ஸ் ஆஃப் ஃப்ரீடம்னா என்ன, ஒன்ஸ் உங்களோட ஃப்ரீடம் வந்து கெட் நேரோ ஆகும்போது யூ வில் கெட் டிபெண்ட், உங்களுக்கு தனியாக ஒரு இண்டிபெண்டன்சி கிடைக்காது. ஸோ ஆல்வேஸ் இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் உங்களோட ஃப்ரீடம் நல்லா ப்ராட் ஆகும்போது யூ வில் பி மோர், உங்களோட தாட்ஸ் வியூஸ் எல்லாமே ப்ராடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைத்தில் நீங்கள் என்ன வேணாலும் நினைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். தட் வில் கிவ் யூ மோர் அண்ட் மோர் எக்ஸ்பீரியன்ஸ், நாலேஜ் எல்லாமே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம போகும்போது நிறைய பாசிட்டிவ் ஒரு நம்மளோட பாத்வேல போகும்போது தேர் வில் பி அ பாசிட்டிவ் சைட் அண்ட் ஆல்சோ எ நெகட்டிவ் சைட். ஒன்ஸ் நம்ம அந்த பாசிட்டிவ் சைட் போகிறோம் இல்லை நெகட்டிவ் சைட் போகிறோம் அப்படிங்கிறது இந்த ரூட்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி எவ்வளோ தூரம் நல்ல ஒரு நம்மளோட கோலை நோக்கி போகும்போது நமக்கு இதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதை தவிர்த்து நம்ம வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கண்ட்ரோல், ஒரு செல்ஃப் ரெஸ்பான்சிபிள், இதெல்லாம் தான் உங்களை டிட்டர்மைன் பண்ணும் நெக்ஸ்ட் பர்சனை விட நீங்கள் எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறத. ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி சொல்லலாம். இப்போ வந்து யூஸ்வலாக வந்து லாங் டாக்ஸ் போகும்போது யாருக்குமே அது வந்து கேட்சியாக இருக்காது. பட் ஒரு ஸ்டோரி மாதிரி சொன்னால் தட் வில் பி மோர் அட்ராக்டிவ் அண்ட் மோர் அப்சர்விங் ஸ்கில்லுமே கொஞ்சம் நிறையாவே இருக்கும். இப்போ ஸ்டோரி என்னென்னா, ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க. ஒரு பையன் வந்து பேர் அசோக், 8th ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. இன்னொரு பையன் பேர் த்ரூ, ஒரு 4th ஸ்டாண்டர்ட் படிக்கிறார். அவர் 8th ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஹைட்டாக ஜைஜான்டிக்காலாம் இருக்கார். அதே ஒரு நம்ம த்ரூ வந்து ரொம்ப ஸ்மால் பாய் தான், சின்ன பையன், ஒரு 4th ஸ்டாண்டர்டுக்கான இதில் இருப்பார். இப்போ ரெண்டு பேரும் அன்றைக்கி ஸ்கூல் லீவு விளாண்டுட்டுருக்காங்க வீட்டில். அம்மா வந்து அக்ரி ஃபார்மிங் தான் பண்ணுறாங்க, விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஸோ அன்றைக்கி மார்னிங் அவங்க கிளம்பி போகிறாங்க. அவங்க ஊர்லேருந்து அந்த விவசாயம் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அவங்க நடந்து தான் போகணும். தேர் இஸ் நோ பஸ் ஃபெசிலிட்டி ஆர் அங்கே எந்த ஒரு எதுவும் எந்த ஃபெசிலிட்டியுமே கிடையாது. ஸோ அந்த டைமில் அம்மா என்ன சொல்கிறாங்க பையன்ட்ட, தம்பி நீங்கள் ரெண்டு பேர் விளாண்டுட்டுருங்க, நாங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இவங்களும் விளாண்டுட்டுருக்காங்க, விளாண்டுட்டே இருக்காங்க. அப்புறம் போர் அடிக்குது, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. ரெண்டு பேரும் 20 கிலோமீட்டர் வீட்டிலேருந்து அந்த அக்ரிகல்ச்சரல் லேண்ட், அதை நம்ம விவசாயம் பண்ணுறது அந்த நிலத்துக்கு போகிறாங்க ரெண்டு பேரும். அங்கே போய் நல்லா ஹாப்பியாக விளையாடுறாங்க. லேசாக இருட்டுற மாதிரி இருக்குது. அம்மா சரி நீங்கள் கிளம்புக்கு பா தம்பி, டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டுருக்காங்க. வந்துட்டுருக்க வழியில் பார்த்தா ஒரு பெரிய கிணறு. அந்த கிணறுல ரொம்ப கீழே தான் தண்ணி இருக்குது, மேலே இல்லை, ரொம்ப ரொம்ப அடியில் தான் தண்ணி இருக்குது. அது மிட் பாயிண்ட்டில் இருக்குது. அவங்க நடந்து வராங்க, அதோட மிட் பாயிண்ட்டில் இருக்குது. இந்த சைடு ஒரு 10 கிலோமீட்டர், இந்த சைடு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ்க்கு மிட் பாயிண்ட்டில் நடந்து வரும்போது அந்த கிணத்துல அந்த அசோக்குன்ற ஒரு 8th ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய பையன் கீழே விழுந்துடுறான்.
ஸோ கீழே விழுந்தோடனே த்ரூவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சோ கீழே விழுந்துட்டானே அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு சுற்றி முற்றி பார்க்குறான். அவனுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த ஏரியா வந்து யாரும் இருக்கக்கூடிய இடம் கிடையாது, சும்மா ஒரு ஃபார்மிங் லேண்டு தான், அப்படி வெட்ட வழியாக தான் இருக்குது. அப்போ அவனுக்கு ரொம்ப பயமாக இருக்கு. அச்சுச்சோ எப்படிடா நம்ம இவ்வளோ கொண்டு வர்றது, யாருமே இல்லையே, பெரியவங்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு சுற்றி முற்றி பார்க்குறான், எங்கேயுமே கிடைக்கல. கீழேருந்து அசோக் கற்றுக்கிட்டே இருக்கான், த்ருவனை எப்படியே காப்பாற்று காப்பாற்று காப்பாற்றுன்னு கத்திட்டே இருக்கான். இவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. உடனே பக்கத்தில் இருந்த கயர் எடுத்து ஒரு வாளி, அது ஒரு பழைய வாளி, அதை எடுத்து அப்படியே உள்ளே போடுறான். இதை பிடிச்சிக்கோ, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இழுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவன்கிட்ட எவ்வளோ இது இருக்கோ அதெல்லாம் போட்டு எஃபர்ட்ஸ்லாம் போட்டு இழுக்கிறான். ஆனாலும் அவனுக்கு கொஞ்சம் விழுந்துடுறான். கீழேருந்து இவன் கத்திக்கிட்டே இருக்கான், த்ருவ் காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு கத்திகிட்டே இருக்கான் அசோக்கு. நெக்ஸ்ட் வந்து இவன் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக எவ்வளோ தன்னோட ஃபுல் எஃபர்ட்ஸுமே போட்டு நல்லா கஷ்டப்பட்டு இழுக்கிறான் இழுத்துட்டான். ஒரு வழியாக மேலே கொண்டு வந்துட்டான். ஒன்று வந்தானா, போத் வேர் வெரி ஹாப்பி. ரெண்டு பேரும் நல்லா ஹாப்பி ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் நடந்து எப்படி போயிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் ஊர் மக்கள்கிட்ட சொன்னால் யாருமே அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. இந்த பையன் எப்படி இவ்வளோ பெரிய பையனை வந்து தூக்குவான், சும்மா பசங்க விளையாட்டுக்கு சொல்லிட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதில் வந்து யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஒரே ஒரு தாத்தா மட்டும் சொல்கிறாரு, இந்த பசங்க சொல்கிறது உண்மை தான் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி தாத்தா, எல்லாருமே எங்களை நம்பலை, உங்களுக்கு மட்டும் எங்கள் மேலே எப்படி ஒரு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அந்த கேட்குறாங்க அந்த பசங்க. அப்போ அந்த தாத்தா ஒரு முக்கியமான வார்த்தை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, உன்னால் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு அங்கே யாருமே இல்லை த்ருவ், அதனால தான் உன்னால் அது முடிஞ்சுது. சுற்றி முற்றி உன்னைய தடுக்கிறதுக்கோ உன்னைய டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கோ அந்த இடத்துல யாருமே இல்லை, உன்னால் முடிஞ்சது. யாருனாலே எதுவுமே செய்ய முடியும். பட் என்ன, நம்மளோட சரௌண்டிங்ஸ் வந்து இன்ஹிபிஷன் கொடுக்கறனால தான் நம்மளால் பண்ண முடியல. இந்த உலகத்தில் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. என்ன வேணாலும் பண்ணலாம். ஒன்லி வென் யூ ஹாவ் அ கன்சிஸ்டன்சி அண்ட் த டிட்டர்மினேஷன், நம்மளோட எய்மோ ஒரு கோலோ வாட் எவர் இட் மைட் பி, சின்ன ஒரு இதாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு ஃபுல் எஃபர்ட் நம்மளால் போட முடியும். இந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளால் கண்டிப்பாக முன்னாடி வர முடியும், டெஃபினட்டாக முடியும். ஒருவன் பெருமுயற்சியில் ஈடுபடும் போது இவ்வுலகம் அதை வீண் முயற்சி என இகழும். ஆனால் அதில் நீ வெற்றி பெற்றுவிட்டால் இவ்வுலகம் அதை விடாமுயற்சி என புகழும். இதுதான் உலகம். நம்ம என்ன பண்ணுறோம் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்லிடுவாங்களோ, அவங்க அப்படி சொல்லிடுவாங்களோ, அந்த மாதிரி இந்த தாட்டுமே வச்சுக்க வேண்டாம். நம்ம போவோம், நம்மளோட எய்ம் நோக்கி போவோம். டெஃபினட்டாக நமக்கு ஒரு ஒன் டே யூ வில் பி பெய்ட் ஆஃப். கண்டிப்பாக இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லைன்னா ஒன் டே யூ வில் டெஃபினெட்லி கெட் பெய்ட் ஆஃப். அதனால் எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் யூ மூவ் ஆன். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்கூலை பற்றி சொல்லணும்னா டெஃபினட்டாக ஒரு மூணு விஷயம் நம்ம ஸ்கூலை பற்றி சொல்லி ஆகணும். டிசிப்ளின், ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் பிட்வீன் அ டீச்சர் அண்ட் அ ஸ்டூடெண்ட். இது வந்து எல்லா இடத்துலையுமே வேணும். டிசிப்ளின் பற்றி சொல்லணும்னா, சார் வந்து அவ்வளோ ஒரு டிசிப்ளினாக இருப்பாங்க. ஒன்ஸ் யூ கெட் இன் டு நெக்ஸ்ட் லெவல், அடுத்த லெவலுக்கு போகும்போது தான் நம்மளுக்கு அந்த டிசிப்ளினோட ஒரு இம்பார்ட்டன்ஸ் நமக்கு கிடைக்கும். இங்கே இருக்கும்போது ஆல் வில் பி டிசிப்ளின், எல்லாருமே டிசிப்ளினாக இருப்பாங்க. அப்போ வி வில் நாட் பி செப்பரேட்டட் ஃப்ரம் அதர்ஸ். நம்ம வந்து அதில் தனியான ஆளாக அது தெரியாது. ஒன்ஸ் யூ கெட் இன் டு நெக்ஸ்ட் லெவல், ஒரு ஸ்கூல், ஒரு நெக்ஸ்ட் ஸ்கூல் ஆஃப் காலேஜ், அந்த மாதிரி அடுத்த லெவலுக்கு போகும்போது எல்லாருமே நம்ம ஸ்கூல் மாதிரி இருக்க மாட்டாங்க. தெர் வில் பி டைவர்சிட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், நல்ல டிஃப்ரெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அதில் நம்மளை செப்பரேட் பண்ணி காமிக்கிறது எது அப்படின்னா அந்த டிசிப்ளின் தான். அதை வந்து நான் ரொம்பவே அண்டர்கோ பண்ணேன், நான் ரொம்பவே இது பண்ணேன். அதை நான் சாருக்கு டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு டிசிப்ளின் கொடுத்ததுக்கு நான் உங்களுக்கு தான் சார் தேங்க்ஸ் சொல்லணும். அது வந்து உங்களுக்கு தெரியாது, அது வந்துடும் டெஃபினட்டாக. நம்ம ஸ்கூல்லேருந்து போகிற எல்லாருக்குமே வந்துடும் அது. அது வந்து அதுக்குன்னு எதுவும் பண்ணணுமா வைக்கணுமா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அது நம்ம ஸ்கூலை விட்டு வெளியே போகும்போது அதுவே நமக்கு கிடச்சிரும். அது நம்ம அதை பற்றி வரி பண்ணிக்கவே வேண்டாம். அது சார் எல்லாமே பார்த்துக்குவாங்க. அதை பற்றி சார்கிட்ட கொடுத்துட்டோம்னா சார் வில் டேக் டு எ கிரேட்டர் லெவல், ரொம்ப ரொம்ப பெரிய லெவலுக்கு கொண்டு வருவாங்க டெஃபினட்டாக. அதே மாதிரி லீடர்ஷிப் குவாலிட்டி பற்றி சொல்லணும்னா, ரொம்ப ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் ஸ்கூல்லேருந்து முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நான் லெவன்த்து டுவெல்த்து வந்து கிரீன் பார்க் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் போனேன்.
அங்கேயும் ஒரு நல்ல அங்கே வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி கொடுக்குற அளவுக்கு அங்கே ஃபங்க்ஷன்ஸ் பெருசாக நடக்காது. எங்களோட மெயின் மோட்டோவே வந்து ஒரு ஸ்டடீஸாக தான் இருக்கும். பட் தே வில் நாட் ஃபோர்ஸஸ், எங்களை ஃபோர்ஸஸ் பண்ணவே மாட்டாங்க நீங்கள் படித்தே ஆகணும் அப்படின்னு. நல்லா ஃப்ரீடம் கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. அந்த அந்த ஃப்ரீடமில் நம்ம எப்படி நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி மெயின்டைன் பண்ணுறதுன்னு சார் சொல்லி கொடுத்ததை வச்சு தான் நாங்கள் அங்கே அவ்வளோ ஒரு ஃப்ரீடம் இருந்தோம். நம்மளோட வேலை என்ன, நம்மளோட தாட் என்ன, நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தாட்டில் மைண்டில் வச்சுட்டே போனனால தான் கொஞ்சமாக சக்சீட் பண்ண முடிஞ்சிச்சு. இன்னும் நிறைய இருக்குது. திஸ் இஸ் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஃபார் மீ. அதே மாதிரி எங்கள் காலேஜ் லெவலில் போனோன்னா ஐ ஹவ் பீன் எலெக்டட் அஸ் அ வைஸ் பிரசிடென்ட் எங்கள் காலேஜில். அந்த ஹோல் காலேஜ்லேயுமே அந்த வைஸ் பிரசிடெண்ட் தான் வந்து வைஸ் பிரசிடென்ட் அந்த பிரசிடெண்ட் தான் வந்து அந்த ஃபங்க்ஷன் காலேஜில் என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் வாட் எவர் இட் மைட் பி, கான்வொகேஷனாக இருக்கட்டும், ஒரு கல்ச்சுரல்ஸ், ஒரு இன்டர் காலேஜ் ஸ்போர்ட்ஸ் மீட்டு, ஒரு இன்டர் காலேஜ் கல்ச்சுரல்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு இன்டர் காலேஜ் ஸ்போர்ட்ஸ் மீட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஹாஸ்டல் டே, வாட் எவர், ஒரு தமிழ் மன்றம், ஒரு சின்ன சின்ன சிஎம்இ மீட்டிங்ஸ், இந்த மாதிரி டாக்டர்ஸ்குள்ளே மீட்டிங்ஸ் இருக்கும், இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க காலேஜில். அது எல்லாமே நம்ம தான் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஸ் எ பிரசிடென்ட் அண்ட் வைஸ் பிரசிடென்ட், கை சைடு பிரசிடென்ட் இருப்பாங்க, நாங்கள் எங்கள் சைடு வைஸ் பிரசிடென்ட் இருப்போம். ஸோ அந்த ஒன் இயர் ஃபுல்லாக வந்து அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே நாங்கள் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃப்ரம் த டீன்லேருந்து எங்ககிட்ட வரும், வி ஹாவ் டு டிஸ்பர்ஸ் இட், எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படியே அந்த மாதிரி கொடுக்கும்போது எல்லாருமே அதை வந்து அதை டேக் ஆஃப் பண்ணிக்குவாங்க. இவங்க என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு தாட் இல்லாமல் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதை டேக் ஆஃப் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி டெஃபினட்டாக வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து தான் கிடச்சிது. வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால என்னால் அங்கே ஒரு பெரிய அது ஒரு பெரிய விஷயமாக எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணும்போது ஒரு நியூ பிளேஸ், ஒரு நியூ காலேஜ் அப்படிங்கும்போது புதுசாக இருந்தது. நெக்ஸ்ட் அது அப்படியே ரொம்ப ஹேபிட் மாதிரி ஆகிடுச்சு. ஓகே நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் நம்ம தான் போகிறோம், நெக்ஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு என்விரான்மெண்ட் எங்களுக்கு கிடச்சிது. மெயினாக நம்ம ஸ்கூலில் படித்ததுனால தான் தான் அது கிடச்சிது. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் பிட்வீன் அ ஸ்டூடெண்ட் அண்ட் அ டீச்சர். இது எல்லா இடத்துலையுமே கிடைக்காது. நம்ம ஸ்கூலில் நம்ம சாரை எப்போ வேணால் நம்ம ரீச் அவுட் பண்ணிக்கலாம், எப்போ வேணால் நம்ம பேசலாம், என்ன வேணாலும் கேட்கலாம், என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கேட்கலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து ரைட்டா இல்லை ராங்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா ஸ்டூடெண்ட் மைண்ட் செட் வந்து ஒரு ஒரு லெவலில் தான் இருக்கும். அவங்களுக்கு நம்ம பண்ணுறது ரைட்டா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம சார்கிட்ட கேட்டு, சார் இது பண்ணலாமா, கேன் வி டூ திஸ் அப்படின்னு கேட்டு அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரி எப்போ வேணாலும் அவங்கள ரீச் பண்ணலாம். அதுதான் இங்கே உள்ள ஸ்பெஷாலிட்டியே, வேறு எங்கேயுமே அப்படி கிடையாது. இந்த இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் வந்து எனக்கு ஸ்கூலிங் லெவலில் மட்டுமே முடியல, என்னோடய காலேஜ் லெவல் போகும்போதுமே என்னோடய காலேஜ் லெவலுக்கு போகும்போதுமே இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. என்னை வந்து மித்தவங்கள்டேருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கக்கூடியதே இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பிட்வீன் அ டீச்சர் தான். பிகாஸ் நம்ம மெடிக்கல் காலேஜ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப வயசாக தான் இருக்கும். அங்கே யாரும் ஒரு ஒரு இங்கே கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கோ அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸ்லாம் அங்கே கிடைக்காது. நம்மளாக வி ஹாவ் டு ஸ்டாண்ட், நம்மளாக எதுனாலும் நம்மளே போகணும், நம்மளே ரீச் பண்ணணும், நம்மளே தெரிஞ்சுக்கணும். அதுதான் அங்கே வந்து அவங்க வருவாங்க, ஓபி முடிப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளோதான், அவங்களோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. ரொம்ப எஃபர்ட்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம அந்த இடத்துல ஒரு ஒரு க்வெஸ்சனாக இருக்கட்டும், ஒரு ஒரு ஏதாவது ஒரு நம்ம கேள்விகளோ எழுப்பும்போது தான் அந்த இடத்துல வி ஆர் கெட்டிங் டிஃப்ரென்ஷியேட்டட் ஃப்ரம் அதர் பீப்புள். அப்போது நம்மளை வந்து ஒரு ஷைனிங்காக காமிக்கக்கூடியது அந்த விஷயந்தான். ஒரு பயமே இல்லாமல் ஒரு ஒரு ஹெச்ஓடிட்டையோ ஒரு டீனோ யாராக இருந்தாலும் சரி என்னால் ஃப்ரீயாக பேச முடியுது. அது மெயின் ரீசன் வந்து நம்ம சார் தான். இப்போ எங்கள் காலேஜில் வந்து எனக்குன்னு ஒரு ரொம்ப க்ளோஸான ப்ரொஃபஸர்ஸ் ரெண்டு ஒரு மூணு பேர் இருக்காங்க. அவங்க வந்து சாதாரண லெவல் கிடையாது. அவங்க ஹெச்ஓடி ஆஃப் த எல்லாருமே கேட்பாங்க, எப்படி ஹெச்ஓடிட்ட போயெல்லாம் பேசுகிற, நாங்களாம் பார்க்கவே பயப்படுவோம், ஆனால் நீ எப்படி ரொம்ப ஃப்ரீயாக வீட்டில் பேசுகிற மாதிரி இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு இங்கேருந்தே கிடைச்சதுனால தான் அங்கே என்னால் ரொம்ப ஃப்ரீயாக மூவ் ஆன் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கு நான் மெயினாக என்னோடய ப்ரொஃபஸர் ஒரு மூணு பேரை நான் மூணு பேரை நான் டெஃபினட்டாக தேங்க் பண்ணி ஆகணும். எப்போ நான் கால் பண்ணாலும் அவங்க உடனே அட்டன் பண்ணுவாங்க. எனக்கு ஒரு டவுட்ஸ், ஒரு சின்ன கிளினிக்கில் எனக்கு ஏதாவது ஒரு கேஸில் டவுட் இருக்குது அப்படின்னா உடனே நான் கால் பண்ணிடுவேன். அவங்களும் ஃப்ரீயாக இருந்தால் டெஃபினட்டாக அட்டன் பண்ணி எனக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ணுவாங்க.
அப்படி அவங்க ஏதாவது தியேட்டர் கேஸ் இந்த மாதிரி பிஸியாக இருந்தாங்கன்னா நெக்ஸ்ட் அது முடிஞ்சு ஃப்ரீ ஆன உடனே எனக்கு கால் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கூட ஒரு இவ்வளோ நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து நீங்கள் நம்ம எல்லாம் ஒரு ரிலேஷன்ஷிப் க்ரியேட் பண்ணுறதுனால தான். ஸோ நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக க்ரியேட் பண்ணுங்கள். அது ஆப்பர்ச்சுனிட்டி தன்னால் வராது, யூ ஹாவ் டு க்ரியேட் இட். எல்லாருக்குமே தான் அது இருக்குது, பட் ஆனால் ஒரு ஆள் தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் எல்லாருமே அந்த மாதிரி யூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து அவங்களோட நாலேஜ் எல்லாமே கெயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போகும்போது அதெல்லாம் டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஃபினட்டாக இப்போ நான் ரொம்ப முன்னாடிலாம் ஒரு கூச்சு சுபாவம் உடையதான், ஆனால் எனக்கு இப்போது இந்த காலேஜில் ஃபங்க்ஷன்ஸ் ரிப்பீட்டடாக நடத்தி என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு அது ஒரு கூச்சமாகவே தெரியல. ஓகே ஃபைன், எல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம டீச்சர்ஸ், நம்ம பேரண்ட்ஸ் தான், அதனால் நம்ம இன்னும் பயப்பட வேணாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துருச்சு. ஸோ மெயினாக இந்த மூணு விஷயம் வந்து நம்ம ஸ்கூலில் சொல்லியாகணும். நெக்ஸ்ட் வந்து யோகா, மெடிடேஷன், இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் டெய்லி. நம்ம ஸ்கூலோடு இதை முடிச்சிடக்கூடாது, ஒன்ஸ் நெக்ஸ்ட் லெவலில் போகும்போது இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அது உங்களோட ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டி கொடுக்கும். அதை நம்ம வந்து பண்ண தான் அது புரியும். நானே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம ஸ்கூலில் படிக்கிறோம், எல்லாம் பண்ணுறாங்க, ஓகே நம்மளும் பண்ணுறோம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் லெவலில் நான் பண்ணி பார்க்கும்போது தான் அதோட இது என்ன, இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஓகே இது நம்ம பண்ணுறனால வி ஆர் கெட்டிங் டே பை டே ஒரு பெட்டரான ஒரு பொசிஷனுக்கு வரோம் அப்படின்னா நம்ம நம்மளோட செல்ஃப் ஐடென்டிட்டி பண்ணுறதுலேருந்து தான் இருக்குது. ஸோ அந்த ஐடென்டிட்டி நமக்கு எப்போ கிடைக்கும், இந்த மாதிரி யோகா, மெடிடேஷன், நம்மளை நாமே ஒரு ஐடென்டிட்டி பண்ணுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யோகாவோ மெடிடேஷனோ அதே மாதிரி ஹெல்த் வைஸ்லேயும் டெஃபினட்டாக என்னோடய பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறது, ப்ளீஸ் டூ யோகா. ஏதோ ஒன்று யோகா மாதிரி பண்ணுங்கள். ஒரு சாந்தமாக அமைதியாக உட்கார மாதிரி மெடிடேஷனோ ஏதோ ஒன்று கண்ணை மூடிட்டு பண்ணுங்கள். அதுவே உங்களோட நிறைய என்சிடி ப்ராப்ளம்ஸ் இப்போது நிறையா இருக்குது, டயபெட்டிஸ், ஹைப்பர்டென்ஷன் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து ஏன் வருது, நம்ம அதை சாந்தப்படுத்தாதனால ஃபுல் ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர், இதனால தான் நமக்கு இந்த என்சிடியே வருது, நான் கம்யூனிகபிள் டிசீசஸே. ஸோ டெய்லி நான் சொல்கிறது அதுதான் என்னோடய பேஷண்ட்டுக்கு, ப்ளீஸ் மார்னிங் எந்திரிச்சோன்னே யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், பண்ணி முடிச்சுட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்கள் அது எப்படி இருந்ததுன்னு என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி அவங்களும் வந்து சொல்லுவாங்க, அவங்களோட பிபி லெவல் ரொம்ப ஷூட்டப் ஆகி ஒரு 180, 200, 210 அப்படிலாம் இருக்கும். இதெல்லாம் பண்ணி ப்ளஸ் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்கும்போது அப்படியே குறைஞ்சு 140, 130 அப்படியே வந்துடும். அவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் மெயினாக வந்து நான் அப்சர்வ் பண்ணது தான் இங்கே மெயினாக ஷேர் பண்ணுறதுக்கே வந்திருக்கேன். மற்றபடி ஒரு நல்ல ஒரு டாக்ஸ் கொடுக்கணும் அப்படி இல்லை. என்னோடய அப்சர்வேஷன், நான் எனக்கு பிடிச்ச விஷயங்கள், நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு இது மாதிரி கொடுக்கறதுக்காக தான் இந்த ஸ்பீச்சு மெயினாக. அதே மாதிரி ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்கிட்ட வர எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தான் மெயினாக வராங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வராங்க, அதுவும் மெயினாக அந்த 10th 12th இந்த ரேஞ்சில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா வராங்க. பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணோ ஒரு பையனோ யாருமே வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருக்க மாட்டேங்கிறாங்க. ஹெல்த்தினா ஒரு எல்லாரும் அனிமிக்காக தான் இருக்காங்க. அது ஏன் அப்படி இருக்காங்க, ஒரு நல்ல ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கலாம்ல, நல்லா சாப்பிட்லாம். இப்போ நம்ம ஸ்கூலில் கூட சாக்லேட்ஸ்க்கு பதிலாக இந்த பர்த்டே இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்னால் தி ஆர் ப்ரொவைடிங் அ பீனட் பட்டர் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த முட்டாய் கொடுக்குறாங்க, கடலை முட்டாயை கொடுக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது ஆக்சுவலி அவங்களோட குரோத்துக்கும் சரி. ஒரு ப்ரோட்டீன், ஒரு பேக் ஆஃப் ப்ரோட்டீன் அதுலேருந்து தான் கிடைக்குது. சாக்லேட்ஸ்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் சாப்பிட வேண்டாம். அது நிறைய சீக்கிரமே டயபெட்டிஸ், மெலிட்டஸ் எல்லாமே வந்துடுது, ஹைப்பர் டென்ஷன் இதெல்லாம். ஸோ ப்ளீஸ் நீங்களுமே உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ், உங்களோட சில்ட்ரன்ஸ்க்கு இதெல்லாம் அட்வைஸ் பண்ணுங்கள். இந்த சாக்லேட்ஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள், பிஸ்கெட்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ் இதெல்லாமே. இதெல்லாம் வந்து இந்த டைமில் அவங்களுக்கு அனீமிக்காகிறதுனால அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் நல்லாவே குறையுது. நாங்களாம் படிக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா வந்து ஒரு எப்படியும் 4 இட்லி கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போகணும். நாங்களாம் எப்போவுமே நானும் சரி எங்கள் அண்ணனும் சரி 4 இட்லி டெஃபினட்டாக 4-5 இட்லி சாப்பிடணும். அப்போ தான் காலையில் ஒரு 8:00 ஸ்கூல் வரோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு லஞ்ச் 12 வருது அப்படின்னா இந்த டைமில் ஃபுல்லாக நம்மளை நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேஷனில் கிளாஸ் அட்டன்ட் பண்ணணும். கிளாஸில் அப்சர்வேஷன் தான் மோர் இம்பார்ட்டன்ட் தென் நம்ம என்ன படித்தாலும் கிளாஸில் டீச்சிங் அப்சர்வேஷன் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த அப்சர்வேஷன் பண்ணுறதுக்கு நமக்கு எங்கேருந்து எனர்ஜி கிடைக்கும், 1 இட்லி, 1/2 இட்லி, எல்லோரும் இப்படி தான் சொல்கிறாங்க. நான் 1/2 இட்லி தான் சாப்பிடுவேன், நான் 1 இட்லி தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து இது கிடையாது. ஒரு நாளைக்கு ரெக்கமெண்டட் டெய்லி அலவன்சஸ்ன்னு ஒன்று இருக்குது.
ஒரு சோடியம், ஒரு பொட்டாசியமாக இருக்கட்டும், ஒரு மெக்னீஷியம், ஒரு புரோட்டீன், ஒரு கார்போஹைட்ரேட், ஒரு கொலஸ்ட்ரால், இதெல்லாம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு க்ரைட்டீரியாவே இருக்குது, ரெக்கமெண்டட் டெய்லி அலவன்சஸ் ஆஃப் ஃபுட் ஐட்டம்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஒரு இட்லி எடுத்துக்கிறனால அந்த ரெக்கமெண்டட் டெய்லி அலவன்சஸ் டெய்லி மீட் அவுட் ஆகுதா? இல்லை. ஸோ அப்போ நம்மளோட இந்த பிரெயின் க்ரோத்து இதெல்லாமே கொஞ்சம் ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது. ஸோ மெயினாக வந்து அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ரொம்ப டயர்டாகிடுறாங்க, ரொம்ப தூங்குறாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்குது. ஸோ நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த் மேலே நல்லா கான்ஷியஸ் வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி டெய்லி ஒரு ஃப்ரூட் எடுக்கணும் அப்படிங்கிற இங்கேருந்து போகும்போது இந்த ஒரு பாயிண்ட்டாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ஃப்ரூட், வாட் எவர், அது என்ன ஃப்ரூட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பழம், அது வந்து ஒரு ஆம்லாவாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த பழம், ஒரு ஆப்பிளாக இருந்தாலும் சரி, வாட் எவர், இன்றைக்கி நாளைக்கு நான் இந்த பழம் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத மட்டும் மேக் ஷுர் ஆஃப் இட். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இது கொடுக்கும், பிரெயின் க்ரோத்து, டோட்டல் க்ரோத்து, டோட்டல் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் எல்லாத்துக்குமே அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் டேக் கேர் ஆஃப் யுவர் ஹெல்த். சுவர் இருந்தால் தான் சுத்திர வரைய முடியும். ஸோ சுவரை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், அப்போ தான் நம்மளால் என்ன வேணாலும் பண்ண முடியும், சரிங்களா? ஓகே, ஒரு சக்ஸஸ் மந்த்ரா இந்த 75th இண்டிபெண்டன்ஸ் டேயில் நம்ம அப்துல் கலாம் சாரை பற்றி பேசாமல் நம்மளை வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணிட முடியாது. ஏன்னா சார் அவங்களோட எல்லா எஃபர்ட்ஸுமே நம்மளோட நேஷனுக்காக தான், அவங்களோட ஃபுல் எஃபர்ட்ஸுமே. ஸோ அவங்களோட ஒரு சக்ஸஸ் மந்த்ரா நீங்கள் எல்லோரும் யூ ரிப்பீட் இட் ஓகே பிஹைண்ட் மீ. ஹா, டூ ஆல் ஓகே. ஐ வில் ஹாவ் அ கிரேட் எய்ம். I will continuously acquire knowledge. I will do hard work. I will persevere and succeed. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நோட் டவுன் பண்ணிக்கோங்க. டெய்லி உங்களோட டே டு டே லைஃப்பில் இதையும் நீங்கள் சொல்லுங்கள், அது வந்து தன்னாலே நடக்கும் எல்லாமே. As our sir said, I'm sure you all come up with the flying colors. Stay strong, believe in yourself, never give up. Thank you. Thank you for giving me this opportunity. நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது புதல்வி மணிமொழி அவர்கள் இதே பள்ளியில் எல்கேஜி முதல் 10th வரைக்கும், அதாவது 10th வரைக்கும் இங்கே படித்தாங்க. 12th வரைக்கும் இருந்திருந்தால் இங்கே தான் அவங்க கன்டினியூ பண்ணியிருப்பாங்க. இங்கே அந்த சமயத்தில் அவங்க படித்த சமயத்தில் 10th வரைக்கும் இருந்ததுனால சார்ட்டை படித்து, விக்டர் சார்ட்டை, ஒழுக்கத்தோட மெயின் இந்த பள்ளியோட ஸ்லோகமே ஒழுக்கம்தான். ஒழுக்கம் வந்துட்டாலே கல்வி தன்னால் அப்படிங்கிறது அவரோட ஸ்லோகம். ஒழுக்கத்தோடு இன்றைக்கி இந்த ஒரு மருத்துவராகி இன்றைக்கி அவருக்கு முன்னாலே வந்து அந்த பள்ளியிலே வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து எங்களையும் மரியாதை செஞ்சு இவ்வளோ தூரத்துக்கு ஒரு உயர்வான இடத்துக்கு கொண்டு வர சாருக்கும், சார் மேம் விஜயா மேம், ரூபன் சார், உங்களுக்கெல்லாம் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களுக்கு எங்களால் முடிந்த ஒரு சிறிய மரியாதை. கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் எழுந்து நின்று கை தலை வசதி எடுக்கலாமா? எல்லாரும் அனைவரும் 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 ஒரு மகிழ்ச்சியான நல்லா பத்தாது. உள்ளங்க இருக்கின்ற மாணவிக்கு இன்றைக்கு அழகான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் பெற்றோருக்கும் ஒரு
அனைவருக்கும் வணக்கம். இந்த பள்ளி என்றால் எந்த திருவிழாக்களாக இருந்தாலும் சரி, இந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, நான் ஒரு உத்வேகத்தோடே வந்து விடுகிறேன். அது என்னை அறியாமல் தூண்டப்பட்ட உணர்வுதான் என்று இந்த தருணத்திலே பதிவு செய்கிறேன். அதே நேரத்திலே இன்றைக்கு நான் பார்த்து வியந்த ஒரு காட்சி டாக்டர் மணிமொழி பேசியதை பார்த்துதான். த கிரெடிட்டபிலிட்டி கோஸ் டு தி இன்ஸ்டிடியூஷன் என்று அழுத்தி ஆர்வமாகவும், நான் வளர்ந்திருக்கிறேன், நான் உயர்ந்திருக்கிறேன், நான் பெருமைப்படத்தக்க நிலைக்கு உயர்த்தியது இந்த நிறுவனம்தான் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். நான் சற்று நேரம் யோசித்து பார்த்தேன், இந்த குழந்தை நாம் வளர்த்த குழந்தையாக தெரிகிறது என்று எண்ணுகிற போது தான் அவருடைய பெற்றோர்களை பார்க்கிற போது, இலங்கேஸ்வரன் தம்பதியர், நான் இந்த அரிமா இயக்கத்திலே அவர்களை அங்கீகரித்து ஒரு பள்ளி படிப்பிலே ஒரு அங்கீகரித்த பெண் குழந்தை தான் அது. போனால் அமெரிக்க ஜனாதிபதி ஜான் கென்னடி அவர்கள் குறிப்பிட்டதை ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தயங்குகிறவன் கைதட்டுகிறான், தயக்கம் இல்லாதவன் கைதட்டல் பெறுகிறான். அந்த வகையிலே நமது மருத்துவர் மணிமொழி இன்றைக்கு கைதட்டல் பெறுகிறாள் என்றால் அதற்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு தான், உங்களுடைய உணர்வுபூர்வமான பங்களிப்பு தான். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் வியந்து வியந்து பார்க்கின்ற ஒரு நிகழ்வு என்னவென்றால், விக்டர் சாருக்குள் இவ்வளவு திறமையும் அவருடைய குடும்பத்தாருக்குள் இத்தனை அதிசயத்தக்க நிகழ்வுகளும் இருக்கிறது என்றால், இந்த பள்ளி வளர்ந்திருக்கிறது ஒன்றே சாட்சி என்று சொல்லி, அவர்கள் குடும்பம் வளர வேண்டும், இந்த பள்ளி நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும், அதற்காக அத்தனை உறுதுணைகளையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. ஜாய்ஃபுல் மார்னிங் டு ஆல் ஆஃப் யூ. பாய், உண்மையிலேயே இன்றைக்கு எனக்கு மிகவும் மனதிற்கு மிக மிக நிறைவாக இருக்கின்றது. நான் எப்பொழுதுமே கூறுவது வழக்கம், மட்டும்தான் சொல்லுவேன், எல்லா கிளாஸ்க்கு வரும்போது சொல்லுவேன், எனக்கு ஒரு ட்ரீம் இருக்குது. இந்த ட்ரீம் என்ன அப்படின்னு சொன்னால், நீ வளர்ந்து பெரிய அளவுக்கு போய் பெரிய ஆளாகி பெரிய உத்தியோகத்தில் இருக்கையிலையோ அல்ல பெரிய நிலையில் இருக்கும் பொழுதோ, நம்ம பள்ளியினுடைய பாலிசி படி நம்ம பள்ளி விழாவிற்கு உன்னை சீஃப் கெஸ்ட்டாக அழைப்பதற்கு நான் மொபைலில் கூப்பிடணும். அந்த மொபைலில் நீ எடுக்க மாட்டேன், நீ ரொம்ப பிஸி, உன்னுடைய பிஏ எடுப்பார். அந்த பிஏ எடுத்து இப்போவெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, அப்புறம் பேசுங்கம்பாங்க, அப்புறம் திரும்ப பேசினாலும் சும்மா வையா அப்படின்வாங்க. அதுக்கு பிறகு நானே உன்னை தேடி உன்னுடைய அலுவலகத்துக்கு வரணும். வந்தால் அங்கே ஒரு செக்யூரிட்டி இருப்பான், ஆனால் போய் அங்கே உட்காரியா அப்படின்ருவான். ஏய் விக்டர் சார் வந்திருக்கேன் போய் சொல்லுப்பா அப்படின்னு நான் சொல்லுவேன். அவன் விக்டர் சார் இந்த சார் உட்காரியா அப்படின்பா. அப்புறம் மறுபடியும் நான் என்ன செய்வேன், போய் சொல்லி விக்டர் சார் வந்திருக்கேன்னு சொல்லியா இல்லை நான் போவான்னு கேட்பேன். என்ன சலசலப்புன்னு பார்த்து நீ வருவ, வந்து விக்டர் சார் வாசா வாசா வாசான்னு கூப்பிடுவேன். அதுக்கு பிறகு நான் சொல்லுவேன், இது மாதிரி நம்ம ஸ்கூலில் இந்த ஃபங்க்ஷன் இருக்குப்பா, நீ தலைமை வாங்க வேண்டும், சீஃப் கெஸ்ட்டாக வர வேண்டும் என்று. அப்போ உன் பிஏ வந்து சொல்லுவார், என்ன சொல்லுவார், இங்கே பாருங்க உங்களுக்கான இந்த ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த ஃபங்க்ஷன் இருக்குது, டைமே இல்லை பாரு. நீ என்ன சொல்லுவ, இல்லை அதை தூக்கி போடு, நான் போவேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்லுவ. இதுதான் என் ட்ரீம். அந்த ட்ரீமை இன்றைக்கு பாதி நிறைவேற்றி இருக்கின்றார் என்னுடைய அன்பிற்குரிய மாணவி மணிமொழி. ஏன் பாதின்னு சொன்னால், ஆப்ரின் பிரதானா அவ இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னான், கழுகு என்ன பண்ணும், மரக்கிளையிலிருந்து உந்துதல் பெற்று மேலே பறக்கும், மேலே பறக்கும்போது ஒரு உயரத்துக்கு போகிற வரைக்கும் என்ன பண்ணும், ரெக்கை அடித்து போகும். அது பிறகு உயரம் வந்த பிறகு என்ன செய்யும், அது இறக்கை அடிக்காமலே அது நினைத்த திசையை நோக்கி பறந்து செல்லும் சொல்லி இன்றைக்கு மணிமணி செஞ்சுருக்கிறது. அதுதான் வானத்து உயரத்துக்கு சென்றார். ஆனால் அதோடு அவர் நிறைவேறப் போவது கிடையாது. இனிமேல் அவர் தன்னுடைய அதிக பலத்தை உபயோகிக்காமலேயே அவர் நினைத்ததை அவரால் முடிய வேண்டும், முடிய அடைய முடியும். அவருடைய ட்ரீம் என்ன அப்படின்னு சொன்னால், தான் வந்து ஒரு பீடியாட்ரிக் ஸ்பெஷலிஸ்டாக
சைல்டு ஸ்பெஷலிஸ்டாக குழந்தைகள் நிபுணராக வர வேண்டும் அல்லது கைனகாலஜிஸ்டாக வர வேண்டும் என்பது அவருடைய ஆசை. அதற்காக அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காரு. அந்த ப்ரிப்ரேஷனில் அவர் மிக சிறப்பாக வெற்றி பெற்று ஒரு பீடியாட்ரிஷியனாகவோ அல்லது ஒரு கைனகாலஜிஸ்டாகவோ அவர் வரக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. அதுவும் கால்வாசி தான் கூடுற மாதிரி 75%, அதுக்கடுத்து ஒரு 75% இருக்குது. இதெல்லாம் சார்டே ட்ரீம். நான் ட்ரீம் பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும். என்னன்னு சொன்னால் அவர் ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்ட வேண்டும். மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்ட வேண்டும். அங்கே அவர் ஒரு டீனாக இருக்க வேண்டும். பல பேருக்கு நூற்றுக்கணக்கான டாக்டர்களுக்கு அவர் சம்பளம் கொடுத்து அங்கே அனைவரையும் பொதுமக்களுக்கு ஏழைகளுக்கு சற்று குறைவான கட்டணத்தை வசூலித்துக் கொண்டு மற்றபடி வெற்றிகரமாக அந்த ஹாஸ்பிட்டல் அவர் நடத்தி வர வேண்டும், அதற்கு இறைவன் துணை தர வேண்டும் என்ற அந்த ட்ரீமை நான் இங்கே பதிவு செய்கின்றேன். இங்கே மாணவ சொல்லுங்க, எல்லாருக்குமே தெரியும், உனக்கு நீ எந்த வேலைக்கு போனாலும் சரி மாத சம்பளம் அடுத்தவன் தர்ற வேலையாக இருந்தால் அட்டன் பண்ணிக்க, வாங்கிக்க, வேலையை வாங்கிக்க. ஆனால் வேலை வாங்கும்போது இது நான் தொழில் பழகிற வரைக்கும் தான் இந்த வேலை. தொழிலை பழகின பிறகு ஒரு 5 வருடமோ 6 வருடமோ 10 வருடமோ அதிகபட்சம் 10 வருடம் பிறகு, அதன் பிறகு நானே ஒரு நிறுவனம் ஆரம்பிப்பேன், நானே ஒரு நிறுவனம் ஆரம்பிப்பேன். என் கையினால் ஒரு 20 பேராவது சம்பளம் வாங்க வேண்டும், என் கையினால் ஒரு 20 பேராக சம்பளம் வாங்க வேண்டும் என்ற நிலைக்கு நீ உயர வேண்டும். அதான் உங்கள் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கக்கூடிய ட்ரீம். அந்த ட்ரீமை நீ கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். இப்போ நம்முடைய சீஃப் கெஸ்ட் பேசும்போது ஒரு சில பழக்கங்களை சொன்னார். யோகா செய்ய வேண்டும், அது மாதிரி மெடிடேஷன் பண்ணணும், அதிகாலை எழுந்திருக்கணும். இதெல்லாம் அவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போதே பழைய கொடுத்த பழக்கங்கள். அதான் சொல்லியிருக்கிறாரு, அதை இப்போது நான் பழைய கொண்டிருக்கிறோம், அதை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். அது மாதிரி ஹை லெவல் ட்ரீம், ட்ரீமை நல்ல ஹை லெவலில் வச்சுக்கோ. ட்ரீம் இருந்தால் மட்டும் போதாது, அந்த ட்ரீம் அடைவதற்கு உன்னால் முடியும். ட்ரீம் அடைவதற்கு உன்னால் முடியும். ஏனென்றால் நீ தனிநபர் அல்ல. இன்றைக்கு நீ படிக்கிற படிப்பு எப்படிப்பட்ட படிப்பாருனா பரவாயில்ல, படிப்பு கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு சரியாக வரலைனாலும் பரவாயில்ல, முயற்சி செய்தால் வரும். ஆனால் உயர்நிலையில் இருக்க வேண்டும் என்று மட்டும் ட்ரீம் பண்ணிக்கோ. அந்த ட்ரீம் உனக்கு இருந்து நீ எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை அடைய முடியும் என்ற அசைக்க முடியாத தன்னம்பிக்கை, அசைக்க முடியாத தன்னம்பிக்கையை வைத்துக்கொண்டு அதற்கு பிறகு நீ எதை அடைய நினைக்கின்றாயோ அதை அடைவதற்கு நீ செய்ய வேண்டிய ஒரு உன்னுடைய செயல்பாடு. நத்திங் இஸ் ஃப்ரீ இன் திஸ் வேர்ல்டு, இந்த உலகத்தில் எதுவுமே நமக்கு இலவசமாக கிடைக்காது. இலவசமாக கிடைக்கும் என்று நினைத்தால் நாம் ஏமாளி ஆயிடுவோம், ஏழையாக இருப்போம். வி ஷுட் மேக் அவர்செல்ஸ் டிசர்வ் ஃபார் தட், அதற்கு நாம் நம்மை தகுதியாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு நீ கொடுக்கக்கூடிய விலை, நீ எதாகணும்னு சொல்லி விரும்புகிறியோ அந்த விரும்பக்கூடிய நிலையை அடைவதற்கு நீ கொடுக்கக்கூடிய விலை இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன். ஹார்ட் ஒர்க் இல்லை, நான் ஹார்ட் ஒர்க்னு சொல்ல மாட்டேன், ஹார்ட் ஒர்க் இல்லை. நான் பெரியவங்களாம் அந்த இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன்கிற சொல்ல தெரியாமல் தான் அதற்கு ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்னு சொல்லி பழகிட்டாங்க. ஹார்ட் ஒர்க்னு சொல்கிறதுனால நிறைய பேர் செய்யவே மாட்டேங்கிறோம். ஹார்ட் ஒர்க் இல்லை, இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன். இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன்ங்கிறது நீயே விருப்பத்தோடு அதற்கான செயலை செய்கிற, நீயே விருப்பத்தோடு அதற்கான செயலை செய்கிற. அதனால் நீ பேரண்ட்ஸ்க்கெல்லாம் தெரியும், நம்ம குழந்தைங்க 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து 9th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அதிகாலை 6 மணிக்கு எழுந்திருக்க சொல்லி பெற்றோரை சொல்லி அதுபோல் எழுந்து வருகின்றார்கள். அதை பெற்றோரை எழுதி கையெழுத்திட்டு வருகின்றீர்கள். 10th வந்தாச்சு சொன்னால் 10th, 11th, 12th 4 மணியிலிருந்து 5 மணிக்குள் எழுந்து விட வேண்டும். இது ஏன் சொல்லணும்னு சொன்னால் அதிகாலை எழுந்து படிப்பதற்காக மட்டுமல்ல, படிக்கிறது இருக்கும், அதை விட அந்த அதிகாலை நேரங்கிறது நாம் பிரபஞ்ச ஆற்றலோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய நேரம். அதனால தான் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 முதல் அந்த 5 மணி 6 மணி வரைக்கும் என்ன சொன்னால் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் நாம் எழுந்தோம் என்றால் நம்முடைய மனங்களில் உயர்ந்த எண்ணங்கள் மட்டும்தான் வரும்.
அந்த உயர்ந்த எண்ணங்களோடு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நீ பாடங்களை படிக்க ஆரம்பித்தால் மனதிலும் பதியும். அதே நேரத்தில் நீ எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை அடைவதற்கு இந்த பிரபஞ்ச ஆற்றல் முழுமையாக உனக்கு உதவி செய்யும், எல்லா உதவியுமே செய்யும். த ஹோல் யூனிவர்ஸ் வில் கன்ஸ்பயர் டு ஹெல்ப் யூ டு பிகம் தட் லெவல், அந்த லெவல் அடைய முடியும். அதை மட்டும் என்னுடைய குழந்தைகள் நினைவில் வைத்துக்கொள். அதுக்காகத்தான்ப்பா உன்னுள் ஒருவராக இருந்து படித்து வாழ்க்கையில் வெற்றிப்படி அடைந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை நான் அழைத்து இங்கே கூப்பிட்டது காரணம் அதுதான். இல்லை சொன்னால் வேறு யாரையோ பேச்சாளரை கூப்பிட்டு பேச வைக்கலாம், அது வேற. பட் நம்முள் ஒருத்தி மிக சிறப்பாக படித்து அந்த இன்ஸ்பயர்ட் ஆக்ஷனோடு அதற்கான உழைப்பை கொடுத்து உயர்ந்து அதோடு முடியல அதற்கு மேலும் போவதற்கு எல்லா முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மணிமொழி அப்போன்று நிறைய பேர் இங்கே வரப்போறீங்க. நான் உன் சொல்லியிருப்பேன், இந்த இன்விடேஷன் உன் கையில் கொடுத்தேன் இல்லையா, கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 4th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நானே நேராக போய் கொடுத்தேன். உன் குழந்தைங்க சொன்னாங்களா சொல்லலைன்னு தெரியல, நானே நேராக போய் கொடுத்தேன். நேராக போய் கொடுக்கும்போது அந்த இன்விடேஷன் எடுத்து நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்பேன். கேட்டு சொன்னவுடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் கெஸ்ட் மணிமொழின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு மணிமொழி, நாளைக்கு நீயாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மணிமொழி, நாளைக்கு நீயாக இருக்கணும். இதே மாதிரி ஒரு இன்விடேஷன் அடிக்கையில் அந்த இன்விடேஷனில் என்னுடைய ஃபோட்டோ இருக்க வேண்டும் என்று அனைவரும் கருத வேண்டும் என்று ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி இன்விடேஷன் நானே என்ற கையால் கொடுத்தேன். நினைவு இருக்கும் நினைக்கின்றேன். இதெல்லாம் ஏதோ ஒரு இதுக்காக செய்யறது கிடையாது, உண்மையான மன விருப்பத்தோடு செய்வது. எனவே அதை மட்டும் மனதில் வச்சுக்கொண்டு நல்லா ட்ரீம் பண்ணு, உன்னால் அதை அடைய முடியும் என்று நல்லா என்ன செய்கிற, அதை அடைய முடியும் என்ற நம்பிக்கையோடு அந்த காரியத்தை செய்ய ஆரம்பிச்சது. அது மாதிரி இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன், அதுக்கு நீ அடைவதற்குரிய அந்த ஆக்ஷன் அந்த செயல்பாட்டை நீ கொடுத்து விடு. அதை செய்துவிட்டால் வெற்றி உனக்கு நிச்சயம் என்று கூறி மணிமொழியையும் வாழ்த்தி உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இன்று ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் முடித்து இங்கே வந்திருக்கின்றான என்னுடைய எனக்கு ரொம்ப பிடித்தமான அவன் குணாலன், அவனையும் வாழ்த்தி அவன் நல்ல ஒரு ஐஐடியில் சேரணும், மிக உயர்ந்த நிலையில் வர வேண்டும் என்று கூறி வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். आजा आजा जिंद शामी आने के तले आजा आने के तले सारे हो सारे हो आजा आजा जिंद शामी आने के तले आजा जरी वाले नीले आसमाने के तले सारे हो सारे हो नच कोयलों पे रात बिताई है पक्षियों की नींद में बेतुकों से उड़ा दी गिन गिन तारे मैंने उंगली जलाई है
नजरी और नीले आसमान के तले ஹரிஹரன் ஓகே நவ ஃபார் தி இன்ஃபர்மேஷன் ஆஃப் பேரண்ட்ஸ் பாய்ஸ் கீப் குவைட் இந்த ஃபங்க்ஷன் வந்து முழுக்க முழுக்க நம்ம லியோ கிளப் லீட் பண்ணி நடத்தக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் அந்த லியோ கிளப் லீட் பண்ணக்கூடிய ஃபங்க்ஷன் நம்முடைய ஸ்கூல் பீப்புள் லீடர்ஸ் லியோ கிளப் எல்லாரும் சேர்ந்து அரேஞ்ச் பண்ணது ஸோ வி கிவ் தம் தி ஆனர் ஆஃப் ஆனரிங் தேர் மதர் கிளப் இந்த லியோ கிளப்புடைய மதர் கிளப் வந்து திருப்பத்தூர் லயன்ஸ் கிளப் ஆஃப் திருப்பத்தூர் ஆறுமுக நகர் அவங்க அவங்கள வழி நடத்துகிறவங்க அவங்கள ஆனர் பண்ணுறதுக்கு இவங்க இவங்க வந்திருக்காங்க First, I call upon each and everybody. President
லயன் ஹெச் திருப்பதி. Our school pupil president Jayasurya is honoring our president. Our secretary of the Lions Club of Tirupati Ramanagar, Mukesh. Our Shekhar and Nisi, our joint pupil leader, Anagar. Joint school pupils president, Shekhar and Nisi. Thank you. Next, our secretary activities, Lion Professor M. Karthikeyan. Our school students president Divakar. Honor. Thank you. Now, our Lion Club of Tirupati Ramanagar treasurer, Lion Abudahir. Lion SH of one year Paravai, Tamil Nadu. He is going to be honored by our SPL Srimati. Next, our immediate past president, Lion R. Rengasamy. Thank you, sir. நீங்கள் எப்படி என்னை சாரன்னு சொல்கிறீங்களோ உரிமையோட அன்போட அது மாதிரி என்னை உருவாக்கி செதுக்கி இந்த அளவிற்கு உயர்த்தினார் என்றால் அதற்கு மூல காரணம் பேராசிரியர் சுப்பிரமணியன் சார். அவரை வாழ்த்து வணங்கு. தேங்க்யூ சார். நெக்ஸ்ட் அவர் past region chairman, now district chairman, Lion R. Alav Kumar. Our Gaurav Pratha Varigindar, Leo Club President, Afri Farzana. Next, I call upon, he is a very active lion. He is going to be honored by his own daughter, our new club treasurer, Akshaya. Now, Lion M. Chandran sir has come and he has gone, and he has also to be honored. He came in time. I request the president, our Tirupati sir, to come and get the honor and give it to him. Yes, thank you very much, children. பாரதமே என் தாய்நாடு, சுதந்திரமே என் உயிர் மூச்சு, என் உயிரே போனாலும் இந்த தேசிய கொடியை மண்ணில் விழுகாமல் பாதுகாப்பேன். வெள்ளேனே வெளியேறு, வெள்ளேனே வெளியே, வந்தே மாதரம், வந்தே மகம். ஜெய்ஹிந்த். அதை அடைந்தே தெருவன் என்று
இந்திய மக்களிடம் விதைத்திருக்கேன். பாலகங்கா திலகர். ஜெய்ஹிந்த். தேங்க்யூ. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். குட் மார்னிங் ஆல் ஆஃப் யூ. பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர், ஃபார்மர் மினிஸ்டர் ஆஃப் லா அண்ட் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. Thank you. Good morning all of you. கல் தோன்ற மண் தோன்ற காலத்தே, முன் தோன்ற மூத்த மொழி தமிழுக்கும், வீரம் நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் வாவு சிதம்பரம் பிள்ளை. என்னை கப்பலோகே தமிழன் என்றும் அழைப்பார்கள். வணக்கம். நான் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல். வழக்கறிஞராக பணியாற்றிய நான் காந்தியின் சொற்பொழிவை கேட்டு காங்கிரஸில் இணைந்து சுதந்திரத்திற்காக போராடினேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நான் தான் மகாத்மா காந்தி. துணிவு இல்லை, வாய்மை இல்லை, வாய்மை இல்லை, பிற அறங்களும் இல்லை. வீரமங்கை வேலு நாச்சியாரின் வீர வணக்கங்கள். தடைகள் பல வந்தாலும் அதை கண்டு அஞ்சாமல் துணிந்து நின்ற பெண் என்ற பெருமை தமிழகத்தின் அடையாளம். எட்டிவிடும் தூரத்தில் வெற்றியுமில்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நானுமில்லை என்று வெள்ளையர்களின் வீரங்கிகளை வாள் கொண்ட கரங்களால் நிலக்குலைய வைத்த இந்தியாவின் முதல் பெண்மணி நான் தான் வீரமங்கை வேலு நாச்சியார். சமாதானம், உடன்படிக்கை, பணிந்து போவது, இவற்றை எல்லாம் யாரிடம் சொல்ல வந்தாய்? துள்ளி எழுந்து வாளை சுழற்றி நின்றானே வீர சிறுவன் சேதுபதி. அவனின் வீரத்தின் வேகத்தை கண்டு பயம் கொண்ட கோழைகளே, தோளோடு தோள் நின்று நான் வாளை சுழற்றினால் இந்த வையகம் நடுங்குமடா. இந்த வேலுநாச்சியாரமாய் கேட்கிறாய், சமாதானம் பெற்றுக்கொள். உன் கூட்டாளிகளின் துப்பாக்கி தோட்டாக்கள் வெடித்து கிளம்பும் முன்னே என் வேக மிகுந்த வீரவால் உன் உயிரை குடித்து சமாதானம் அடையும். வீரர்களே புறப்படுங்கள். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல். நன்றி. அந்த கிறிஸ்துராஜா மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரிய பெருமக்களே, பள்ளி மாணவ மாணவியரே, படிக்கும் காலத்தில் கல்லூரியின் புடம்போட்ட தங்கமாக விளங்கிய என் இனிய மாணவர் திருமிகு ஏடி விக்டர் அவர்கள் தன் கடும் உழைப்பால் இந்த மாபெரும் கல்வி கோயிலை நிறுவி பல்லாயிரக்கணக்கான மாண மாணவியரை ஆண்டுதோறும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரத நாட்டிற்காக, இந்த பாரத நாடு என்றாலே மகாகவி பாரதி தான் ஞாபகம் வரும். அந்த நினைவுக்கு வருகின்ற மகாகவி பாரதியாரே, பாரதி எவடா பக்கத்தில் நில்ற, உன் பேர் என்ன?
பெருமைக்குரிய என் இனிய விக்டரை வாழ்த்தி மகிழ்ந்து அரிமா சங்கத்தினுடைய ஆறுமுக நகர் அரிமா சங்கத்தினுடைய ஆன்ற பெருமக்களையும் நிர்வாகிகளையும் பெற்றோர்களையும் வாழ்த்தி மகிழ்ந்து எல்லோருக்கும் 76வது சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறுவதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். காரணம் என்னவென்றால் எனக்கு வயது 76. எழுபத்தாறு வயதில் உங்களுக்கு எல்லாம் 76வது சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறுகிறேன். அந்த இறைவனுக்கு நன்றி கூறி என் இனிய விக்டருக்கு மீண்டும் வாழ்த்துக்களை கூறி இந்த பாடலை எல்லோரும் திருப்பி பாட வேண்டும். ஆஹா ஆரம்பிச்சிட்டாரான்னு சொல்லிடக்கூடாது. ஏய், நீ பாடின பாட்டு தான். என்ன பாடல் என்றால், எந்தையும் தாயும் மகிழ்ந்து கூலாவி இருந்ததும் இந்நாடு. அவர் முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடு. அவர் சிந்தையில் 1000 எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடு. இதை வந்தனை கூறி மனத்தினில் இருத்தி வாயுற வாழ்த்தேனோ, வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. எல்லாரும் திருப்பி பாடுவீங்களா? பாடுவீங்களா? டெல்லிக்கு கேட்கணும், செங்கோட்டை அதிரணும். கிறிஸ்துராஜா பள்ளி திருக்கோயிலில் இருந்து இங்கு கிளம்புகின்ற இந்த மகாபாரதத்தினுடைய மாபெரும் பாரதியினுடைய கவிதை சொல்லாக்கம் அங்கு எதிரொலிக்கணும். எங்க பாடுங்க பார்க்கலாம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அவர் முந்தைய 1000 ஆண்டு வளர்ந்து முடிந்ததும் இந்நாடே, எங்கள் தந்தையர் நாடு. அவர் சிந்தையில் 1000 எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. இதை வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு, வாழிய பாரத மணி திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
உள்ளத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே தீரத்திலே பறை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெயஹிந்த் தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெயஹிந்த் என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெயஹிந்த் தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெயஹிந்த் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோவைகள் பலவன்றோம் ஒன்றன்றோ தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ பாஷைகள் பலவன்றோ தேசம் ஒன்றன்றோ பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா வாக்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்த எங்கள் சரிதமே இது தீயில் எழுந்து வந்த தேசமே Chief Guest Dr. E. Manimoli, MBBS ma'am. I thank all the beloved parents present here. I thank the teachers present here. I thank all my friends. And I thank all the lion leaders present here. Thank you very much. He is a school people leader.